Hi, hello buddies, welcome to our channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன வீடியோ பார்க்க போறோம்னா இன்னைக்கு ஒரு டாக் வீடியோ தான் பார்க்க போறோம். அது என்ன டாக்னா கிரேட் டேனி. அந்த டாக பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். சரி வாங்க அப்படியே போலாம். கிரியாளா உடம்ப இரும்பாக்கிக்கடா அடமல ஆரம்பிச்சு வெளுத்து வாங்க போகுது. கிட்ட இருக்கிற வெரைட்டி பாத்தீங்கன்னா இது வந்து கிரேட் டேனி. இந்த வெரைட்டி பேர் வந்து கிரேட் டேனி. இதை புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுக்கணும், புரியாதவங்க விட்டுறணும். சொல்லப்போனா எனக்கு என்ன புரியலை, வேற பேசுவோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நார்மல் நாயில் வளர்க்குறோம் இல்லைங்களா, நம்ம நார்மல் நாயை விட நம்ம ஸ்பேஸ் வந்து இது கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். ஏன்னா நார்மல் நம்ம வீட்டில் வளர்க்குற நாயில் ஒரு அளவுக்கு தான் ஒரு குட்டியாக வரும், ஒரு மீடியம் சைஸுக்கு தான் வளரும். இதில் பார்த்தீங்கன்னா நம்ம நாட்டு நாயை விட அதிகமாகவே வளரும், கொஞ்சம் பெருசாகவே வளரும். இந்த சிப்பிப்பாறை, ராஜபாளையம் அந்த நாயை விடலாம் இது இன்னும் ஹைட்டு வரும். அதனால் இதுக்கு வந்து கொஞ்சம் ஸ்பேஸ் நிறைய தேவைப்படும். நாய் வந்து பெருசாக இருக்கிறதுனால இன்னும் பெருசாக அகலமும் ஹைட்டும் இன்னும் வளரும் நாய். அதனால இதுக்கு வந்து ஒரு 10க்கு 10 ஸ்பேஸ்லாம் நல்லா தேவைப்படும். அப்புறம் நம்மக்கிட்ட இருக்கிற நாய் கலருன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து பிளாக் வித் ஒயிட் பேச்சஸ். இதில் வந்து பிளாக் வித் ஒயிட் பேச்சஸ் இருந்துச்சுன்னா அந்த வெரைட்டிக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா ஹர்லி குயின் சொல்லுவாங்க. பிளாக் வித் ஒயிட் பேச்சஸ் இருந்தால் ஹர்லி குயின். அப்புறம் இதுலேயே இன்னொரு வெரைட்டி கூட இருக்குது. அது என்னென்னா பிளாக் அண்ட் ஃபான் பேச்சஸ் நிறையா இருந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து பிரிண்டல்னு சொல்லுவாங்க. அப்புறம் இது வந்து ஹர்லி குயின். நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து ஹர்லி குயின் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. அப்புறம் இந்த ப்ரீட் நீங்கள் வளர்க்கணும், இப்போ ஒரு பப்பீஸ் எடுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா, ஒரு குட் குவாலிட்டிஸ் பப்பீஸ் நீங்கள் எடுக்கணும்னா அது வந்து ஒரு 45லேருந்து 50K பக்கத்தில் வரும். நீங்கள் ஒரு குட் குவாலிட்டிஸ் பப்பி இந்த நாய் விரும்பி எடுத்தீங்கன்னா ஒரு ஒரிஜினல் ப்ரீடுன்னு பார்த்தீங்கன்னா 45 to 50K வரும். அப்புறம் அந்த நாய் ஒரு எடுத்து 50 நாளில் 50 டேஸில் நீங்கள் வந்து வேக்சின் கண்டிப்பாக போட்டே ஆகணுங்க. இந்த நாய்க்கெலாம் கரெக்டாக வேக்சின் போடணும். அது எப்படின்னா ஒரு 50 நாளைக்கு நாய் எடுத்து ஒரு 50 நாள் ஆனதுக்கப்புறம் ஒரு வேக்சின் போடணும். அதுக்கப்புறம் மறுபடியும் ஒரு 20 நாள் கழிச்சு, சரிங்களா, 20 நாள் கழிச்சு இன்னொரு வேக்சின் போடணும். அப்புறம் மொத்தம் 2 வேக்சின் மட்டும் இல்லைங்க, இன்னொரு 3rd வேக்சின் ஒன்று போடணும். அது வந்து இன்னும் 20 நாள் கழிச்சு. இப்போது ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 50 நாள் கழிச்சு ஒரு வேக்சினா, அதுக்கப்புறம் இன்னும் 20 நாள்னா ஒரு 70 days ஆச்சு. அப்புறம் இன்னும் 20 நாள் கழிச்சு போட்டிங்கன்னா ஒரு 80-90 டேஸ்க்கு அப்புறம் 3rd வேக்சின் போடணும். 3rd இன்ஜெக்ஷன் போட்டிங்கன்னா அதுக்கு பேர் என்னென்னு பார்த்தீங்கன்னா ரேபிஸ். அந்த இன்ஜெக்ஷன் பேர் அது 3rd இன்ஜெக்ஷன் பார்த்தீங்கன்னா அது எதுக்குன்னா, இப்போ நாய் நம்ம வீட்டிலே நிறைய குழந்தைங்க இருப்பாங்க, நம்ம எப்படி இருந்தாலும் நாய் வளர்த்தா நாய் கூட விளாடும் போது இந்த நாயோட நெயில் ஏதோ பட்டு ஏதோ எங்கேயோ கீறினாலோ இல்லை நாய் பல்ல எங்கேயோ பட்டாலோ உங்களுக்கு வந்து செப்டிக் ஆகாமல் இருக்கிறதுக்காக அந்த 3rd இன்ஜெக்ஷன் ரேபிஸ் வந்து நம்ம போடுறோம் இந்த நாய்க்கு. அடுத்து நீங்கள் என்ன கேட்பீங்கன்னா, இந்த நாய் வந்து இவ்வளோ பெருசாக இருக்கு, இதுக்கு வந்து நம்ம என்ன ஃபீட் கொடுக்கலாம், என்ன சாப்பாடு கொடுக்கலாம் அப்படின்னு கேட்பீங்க. நம்ம வீட்டில் இருக்கிற நார்மல் நாய்க்கு மாதிரிலாம் சாப்பாடுலாம் போட முடியாது இதுக்கு. அப்புறம் இந்த டாகோட ஓனர் வந்து இதுக்கு என்ன போட்டு ஃபீட் பண்ணுறாருன்னா, காலையில் மார்னிங் பார்த்தீங்கன்னா பெடிகிரி போடுறாரு. இந்த டாக் ஓனர் வந்து மாலையில் பெடிகிரி போடுறாரு காலையில். அப்புறம் நைட்டுன்னு பார்த்தீங்கன்னா பீஃப் கறி போடுறாரு. பீஃப் கறி வந்து இதுக்கு வந்து ரொம்ப அவசியங்க. கறி மெயினாக பீஃப் கறின்னு இல்லை, நீங்கள் சிக்கன் போட்டுக்கலாம், மட்டன் கூட போட்டுக்கலாங்க. ஆனால் மெயினாக கறி போடணும். இதுக்கு ஒரு நாளைக்கு ஒரு வேலையாவது கறி போடணும். மாப்பிள்ளை உன்னை பற்றி தான் பெருமையாக பேசிகிட்டு இருக்கேன். அப்புறம் கறி மெயினாக போடணும். ஏன்னா இது வந்து நாய் வந்து ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்குங்களா, நல்லா புஜிட்டிக்காக ஹைட் அண்ட் வெயிட்டாக இருக்கிறதுனால இதுக்கு வந்து கால்சியம் வந்து ரொம்ப அவசியங்க. இந்த மாதிரி வெரைட்டிக்கெலாம் கால்சியம் வந்து ரொம்ப அவசியம். அதனால தான் நைட் வந்து பீஃப் கறி போடுறாரு. அதுக்கு பதிலாக நம்ம ஓனர் வந்து அதுக்கு ஆப்ஷனலாக என்ன போடுறாருன்னா நாட்டுக்கோழி வாங்கிட்டு வந்து போடுறாரு. நல்லா சாப்பிட்டு பார்த்தீங்களா, தெம்பா விளாண்டுருக்கான். நாட்டுக்கோழி தான் போடுறாரு நைட்டுக்கு. அது வந்து பச்சையாக கிடையாதுங்க, வேக வச்சு அரிசியில் போட்டு பிணைஞ்சு போடுறாரு நைட்டுக்கு வந்து. அதனால தான் இந்த நாய் இவ்வளோ புஜிட்டிக்காக இவ்வளோ குஷியாக சாப்பிட்டு நல்லா விளாண்டுருக்கான். இந்த ப்ரீடு வந்து கோல்டு கிளைமேட்டுக்கு வந்து கொஞ்சம் அடாப்ட் ஆகாது, அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அப்புறம் அந்த நாயோட நீங்கள் எல்லாம் வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா இந்த நாயோட ஒரிஜினல் ப்ரீடு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்பீங்க. உங்கள் எல்லாத்துக்குமே ஒரு டவுட் இருக்கும், ஒரிஜினல் ப்ரீடு எப்படி பார்த்து எடுக்கிறது அப்படின்னு. அதில் வந்து மொத்தம் 3 வெரைட்டி இருக்குது. டேனியில் வந்து 3 வெரைட்டி என்னென்னா ஹர்லி, ஃபானு, அப்புறம் பிரிண்டல். இந்த 3 வெரைட்டி இருக்குது இந்த டாகில் வந்து, சரிங்களா. இது வந்து எப்படி பார்க்கணுன்னா ஒரிஜினல் வெரைட்டி நீங்கள் எப்படி பார்க்கணுன்னு சொல்லித்தரேன் நான். இந்த ஃப்ளூஸ் இருக்குங்களா, ஃப்ளூஸு, இந்த ஹெட்டு பெருசாக இருக்குங்க, ஹெட்டு வந்து பெருசாக இருக்கும். ஃப்ளூஸு நல்லா தாடி பார்த்தீங்களா, இந்த நாயோட தாடை பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு. அப்புறம் ஹைட்டு. இந்த 3 பார்த்து தான் நீங்கள் ஒரிஜினல் ப்ரீடா இல்லையான்னு பார்த்துக்கணும். அப்புறம் வந்து இதில் வந்து மெர்லின் பேச்சஸ் வந்து அதிகமாக இருந்துச்சுன்னா நீங்கள் கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. மெர்லின் பேச்சஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சுன்னா நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. அந்த கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. அதிகமாக இருக்கிறத வந்து கொஞ்சம் தவிர்த்துக்கோங்க. நீங்கள் வந்து அடாப்ட் பண்ணுங்கள். எதுனா மெர்லின் பேச்சஸ் கம்மியாக இருக்கிறத வந்து நீங்கள் கொஞ்சம் அடாப்ட் பண்ணிக்கோங்க. இந்த ஹர்லிலேயே வந்து 2 டைப் இருக்குது. அது நம்மக்கிட்ட இருக்கிறது வந்து முதல் டைப். இது என்னென்னா பிளாக் வித் ஒயிட் பேச்சஸ் வந்து இருக்கிறது வந்து இன்னொரு டைப்பு.
இன்னொரு டைப் இருக்குதுல்ல, செகண்ட் டைப் ஒன்று இருக்குது. அது வந்து பிளாக் பேச்சஸ் வந்து நிறையா இருக்கும். பிளாக் பேச்சஸ் நிறையாவும் ஒயிட் பேச்சஸ் கம்மியாக இருக்குன்னா அது வந்து இன்னொரு டைப்பு, செகண்ட் டைப்பு. அப்புறம் இந்த செகண்ட் டைப் இருக்குங்களா, பிளாக் வித் ஒயிட் பேச்சஸ் வந்து கம்மியாக இருந்துச்சுன்னா அது வந்து பியூர் யூரோப்பியன் டைப். இதுக்கு முன்னாடி நம்ம சிப்பிப்பாறை டாகை பற்றி வீடியோ போட்டிருந்தோம். அது வந்து நம்ம நாட்டு ப்ரீடு, நம்மளோட நேட்டிவ் ப்ரீடு. அந்த வீடியோ யாரும் பார்க்கலன்னா மறக்காமல் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் தரோம், மறக்காமல் போய் செக் பண்ணி பாருங்கள். அப்புறம் இந்த வெரைட்டி பார்த்தீங்கன்னா எவ்வளோ பயங்கரமாக இருக்குது பார்த்தீங்களா. நான் இதை பார்க்குறக்கு எவ்வளோ ஆக்ரோஷமாகவும் பெருசாகவும் இருக்குது பார்த்தீங்களா. இதோட வயசு எவ்வளோன்னு கேட்பீங்க. ஜஸ்ட் 1 வயசு தாங்க ஆச்சு, சின்ன குழந்தைங்க இது. இன்னும் நீங்கள் நாயை பார்த்தாலே பயங்கரமாக இருக்கும், பயந்துக்குவீங்க. யாராக இருந்தாலும் இவ்வளோ பெரிய நாயை பார்த்தா ரொம்ப பயந்துக்குவாங்க. ஆனால் உண்மையிலே இந்த நாய் தாங்க இவ்வளோ பெருசு. ஆனால் உடம்பு பெருசாக இருந்தாலும் மனசு சீரியஸாக குழந்தை மாதிரி. பெரிய மனுஷன் பார்க்குறேன், இல்லை ஆப்பி போடுவேன். இந்த ரொல்லெல்லாம் என்கிட்ட வச்சுக்காத. சரிங்க, நாங்களே ஃபஸ்ட்டு இந்த டாகை பார்க்க வரும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப பயந்துருவேன். ஏன்னா இவ்வளோ பெருசு யாருமே பக்கத்தில் போக ஃபஸ்ட்டு பயப்படுவாங்க. ஒரு மணி நேரம் கழிச்சு தான் நானே மெதுவாக பக்கத்தில் போக ஆரம்பித்தேன். உண்மையிலே இந்த நாய் தாங்க இவ்வளோ பெருசாக இருக்குது. ரொம்ப குழந்தை மனசு பார்த்தீங்களா, ஜாலியாக விளாடுவாங்க. சின்ன பசங்களாம் இருக்காங்கன்னா உங்கள் வீட்டில் இந்த நாயை பற்றி கவலையே பட தேவையில்லை. என்னென்னா இந்த நாய் இவ்வளோ பெருசாக இருக்குது, கடிச்சிருமோ, யாராவது வீட்டுக்கு வந்தால் கடிச்சிருமோ, அந்தளவுக்கு பயங்கரமாக இருக்கிறதுனால எல்லாத்துக்கும் அப்படி தான் தோணும். ஆனால் உண்மையிலே இந்த நாய் கடிக்கவே கடிக்காதுங்க. சீரியஸாக ரொம்ப குழந்தை மாதிரி, சின்ன குழந்தை மாதிரி ஜாலியாக விளாண்டுட்டே இருக்கலாம். நீங்கள் காலையிலேருந்து சாயந்தரம் வரைக்கும் ஜாலியாக விளாண்டுட்டே இருக்கலாம். ரொம்ப பாசக்கார பையன். எங்கள் பார்த்தீங்களா வந்து பேண்ட்டு பூரா அழுக்கு பண்ணி வச்சிட்டான், பேண்ட்டு ட்ரெஸ்ஸு பூரா அழுக்கு பண்ணி வச்சிட்டான். அந்தளவுக்கு பாசத்தை பொழிவுறான் நம்ம மேலே. ஆனால் பார்த்து ஒரு நாள் தான் ஆச்சு, இப்போ ஒன்றும் போடல, இன்னும் நாங்கள் வந்து ஒன்றும் கொடுக்கல இதுக்கு. பார்த்தீங்களா இவ்வளோ பாசமாக இருக்கான்னு பார்த்தீங்களா. சேக்கன் குடுறாடி, இது சேக்கன் குடுறா மாப்பிள்ள, சேக்கன் குடு மாப்பிள்ள உன்னை பற்றி பெருமையாக பேசியிருக்கேன் மாப்பிள்ள. சேக்கன் குடு மாப்பிள்ள. மதிக்க கூட மாட்டீங்கண்ணா. சரி பரவாயில்ல விடுங்க, இது கொஞ்சம் டயர்ட் ஆகிட்டாப்புல வீடியோ எடுத்து. இதை வந்து நம்ம செக்யூரிட்டிக்கு வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த நாய் வந்து எந்திரிச்சு குலைக்கணுங்கிறே தேவையில்லை, எந்திரிச்சு நின்னாலே போதும். அவ்வளோ பெரிய இந்த நாயோட உருவத்தை பார்த்தே எல்லாம் பயந்துருவாங்க. இது வந்து தூரமாகவே யாராவது வந்தாங்கன்னா தூரத்துல இருந்தே தெரிஞ்சுக்கும். அதனால வந்தாங்கன்னா எந்திரிச்சு நின்னாலே போதும். அந்த அளவுக்கு பாராட்டுக்கெல்லாம் காரணம் நான் இல்லை, இவர் எங்க அண்ணன் பயந்துக்குவாங்க. அதனால நீங்கள் வந்து இந்த நாய்க்கு வந்து செக்யூரிட்டிக்கு யூஸ் பண்ணலாம். அப்புறம் குழந்தைங்களாம் உங்கள் வீட்டில் இருந்தாங்கன்னா இந்த நாய் வளர்க்கலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக வளர்க்கலாங்க. இந்த நாய் குழந்தைங்கிட்ட ரொம்ப அழகாக விளாடும். இந்த நாய் இதுக்கு முன்னாடி வளர்த்துட்டு இருந்ததே பார்த்தீங்கன்னா ஒரு 2 வயசு குழந்தை தான் இந்த நாயை வளர்த்துட்டு இருந்துச்சு. அவ்வளோ பாசமாக பார்த்துக்கும். குழந்தைங்கள்லாம் குழந்தை மாதிரி விளாடும் ஜாலியாக எல்லாத்துக்கிட்டையும். அப்புறம் மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக், கமெண்ட் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.